வட தமிழகத்தில் நாளை முதல் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் அரக்கோணத்தில் பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் இருக்கின்றனர். மொத்தம் 10 குழுவினர் ரப்பர் படகு, மரம் வெட்டும் கத்தி, கோடாரி, கயிறு உள்ளிட்ட மீட்பு உபகரணங்களுடன் தயார் நிலையில் உள்ளனர். ஒவ்வொரு குழுவிலும் 30 வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். இது தவிர அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப் படை பிரிவு வளாகத்தில் அவசர கட்டுப்பாடு மையம் செயல்படுகிறது. இவர்கள் தமிழ்நாடு மாநில அவசர கட்டுப்பாடு மையத்துடன் நேரடி தொடர்பில் உள்ளனர். தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டால் மழை வெள்ள மீட்பு பணியில் ஈடுபட வீரர்கள் மீட்பு வாகனங்களுடன் தயார் நிலையில் உள்ளனர். உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.